சர்ச் பெல் தமிழ் 221 கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் நற்செய்திகளை இங்கு காணலாம். மற்றும் பேரரசர் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்துவ மதம் வளர எவ்வாறு ஊக்குவிப்பு கொடுத்தார் என்பதையும் காணலாம். இத்தருணத்தில் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சர்ச் பெல் வீடியோக்களை கண்டு மகிழும் ரசிகர்களுக்கும் எங்களது இனிய கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வளமிக்க மனமகிழ்ச்சி நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதியில் வரலாறு, உலகின் வளர்ச்சி, இறை பேரன்பு, மனித மாண்பு, மனமகிழ்ச்சி, மனமாற்றம், இறை பாதுகாப்பு, இறை பிரசன்னம் ஆகியவற்றை பற்றி ஒரு சில கருத்துக்களை தந்திருக்கிறோம். முதற்கண் திருப்பாடல் 23 வாசிப்போம். அதில் 6ஆம் வசனம் என்ன சொல்கிறது? என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள்நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்கிறது. அதேபோல் எபிரேயர் 13 இறைவசனம் 5-6 அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்று எழுதியிருக்கிறது. எசாயா அதிகாரம் 41 இறைவசனம் 10 சொல்கிறது, பொருளாசை விலக்கி வாழுங்கள், உள்ளதே போதும் என்று இருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். ஆகவே நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன், மனிதர்கள் எனக்கு என்ன செய்ய முடியும்? இவ்வாறு இதைத் தொடர்ந்து யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 2 1-2, 4-6 வரை உள்ள இறைவசனங்களை கேட்டோமானால் நம்பிக்கை நமக்கு ஏற்கனவே இருந்தால் அவர் சொல்லியபடி வாழ்ந்து காட்ட முடியும். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதிருக்க வேண்டும் என இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் இருக்கிறார். நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்தால் நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாக தெரியும். ஆனால் அவரது வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் என அதனால் அறிந்து கொள்ளலாம். அவரோடு இணைந்திருப்பதாக கூறுவோர் அவர் வாழ்ந்தவாறே வாழ கடமைப்பட்டவர்கள். இப்போது கான்ஸ்டன்டைன் ரோமானிய பேரரசரை பற்றி இங்கு சில விவரங்களை தருகிறோம். கிபி 324 முதல் கிறிஸ்தவ ரோமானிய பேரரசராக கான்ஸ்டன்டைன் இருந்தார். அவர் பிப்ரவரி 313 ஒரு அரசாணையை வெளியிட்டார். அதில் கிறிஸ்தவர் மீது எந்த அடக்குமுறையும் இல்லாமல் அவர்களை சுதந்திரமாக அவர்களின் மதத்தை பின்பற்ற அனுமதித்தார். துன்புறுத்தப்பட்டு வந்த பல கிறிஸ்துவர்களை விடுதலை செய்தார். பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை திருப்பி தந்தார். கான்ஸ்டன்டைன் அவரது தாயார் ஜெயின் ஹெலினா படிப்படியாக கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார். கான்ஸ்டன்டைன் தனது 40வது வயதில் தன்னை ஒரு கிறிஸ்தவராக அறிவித்தார். அவர் ஆட்சியில் பல தேவாலயங்களை கட்டினார். கிறிஸ்துவர்களை துன்புறுத்துவதை முடிவுக்கு கொண்டு வந்தார். 313 மிலன் ஆணை, அதாவது மத நல்லிணக்க ஆணையை வெளியிட்டார்.
கத்தோலிக்க திருச்சபையால் பயன்படுத்தி வந்த வழிபாட்டு நாட்காட்டியின்படி புனிதர்களாக அறிவிக்கப்பட்டனர். பேரரசர் கான்ஸ்டன்டைன் ஆட்சியின் போது ரோமானிய பேரரசில் பல நிர்வாக, நிதி, சமூக மற்றும் இராணுவ சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் சொலிட்டஸ் என்ற புதிய தங்க நாணயத்தையும் அறிமுகப்படுத்தினார். அவர் மதசார்பற்ற ஆட்சியாளர்களின் முன்மாதிரியாகவும் சட்ட பேரரசின் முன்னோடியாகவும் இருந்தார். ஜெபம். தந்தையே, உமது பிறப்பால் நாங்கள் இறைப்பிரசன்னத்தை உணர வாய்த்த கிருபைக்காக நன்றி கூறுகிறோம். என்றும் எங்களோடு தங்கும். ஆண்டவரே, உமது அருளும் ஆசீரும் அனைத்து மக்களுக்கும் நிறைந்து வாழ்க்கை நலன்களும் வளங்களும் நல்கி ஆதரித்து காப்பாற்றிடும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தரலும். எங்கள் பாவங்கள் அனைத்தையும் பாதம் சமர்ப்பிக்கிறோம். மகிழ்ச்சி நிறைந்த இந்நாளில் எங்களை மன்னித்து காத்திட உம்மை மன்றாடுகிறோம். பிரைஸ் த லார்ட். தேங்க் யூ ஜீசஸ்.